ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளெண்டர் சாஃப்ட்வேரில் பேசிக்கான ஷேப் எப்படி கிரியேட் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கல்ப்டில் பார்த்தீங்கன்னா மாஸ்க், அதுக்கப்புறம் ஃபேஸ் செட் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸில் பேசிக்கை பற்றி பார்க்கலாம். இதை வச்சு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பிளெண்டரில் ஸ்கல்ப்டை பற்றி முதல்ல டுட்டோரியல் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ நிறைய அப்டேட்லாம் வந்துருக்குது. ஒவ்வொரு ஆப்ஷன்ஸாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஜிப்ரஸில் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இருக்கும். நம்ம டக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப தான் இன்டர்ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம சீக்கிரமாக கற்றுக்கலாம். இல்லை ஜிப்ரஸில் கற்றுக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கோர்ஸ் இருக்கு, வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. மினியேச்சர் மேக் பண்றதுக்கு ஃபோக்கஸ் பண்ணியா தான் இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஓரளவு கவர் ஆகிடும். வேணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. இல்லை ஃபுல் கோர்ஸ் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா 3D பிரிண்ட் வேறு டெம்ப்ளேட்லாம் தேவைப்படுதுன்னா ஒரு டைம் வெப்சைட்டை போய் பாருங்க. வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அது வாங்கிக்கிங்க. இல்லை ஃப்ரீயாகவே பார்த்துக்கணும் அப்படின்னா நான் பிளெண்டர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். டியூட்டோரியல் நான் ஆல்ரெடி நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது இருக்க அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், என்னென்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி. நான் ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு பிளெண்டரில், ஜிப்ரஸாக யூஸ் பண்ணிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட அப்டேட்லாம் பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஷேப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மாஸ்க் ஆப்ஷன்ஸ்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது, அதுக்கு ஃபேஸ் செட் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிளெண்டர் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாச்சு. இதோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா பிளெண்டர் 3.5 அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணோட இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்காது. இது கேட் தேவைப்பட்ட இந்த பிளக்கின் ஆட் பண்ணிக்கங்க. இதை பற்றி வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பேசிக்கான ஷேப்ஸ் அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எந்த ஷேப்ஸ் தேவைப்படுது, அதாவது இப்போ ஒரு எலிஃபென்ட் டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா, அப்படின்னா அதோட பேசிக் ஷேப்ஸ் கொண்டாடணும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. ஓகேங்களா, டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஆட் பண்ணிட்டு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுவாங்க. நான் அதிகமாக பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஷேப்ஸ் இன்டர்நெட்டில் நான் சொல்கிறேன். என்னோட இது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் தேடுங்க, கிடைச்சிச்சுன்னா அதுலேருந்து அப்படி டெவலப் பண்ணிக்க பேசிக்கானது. அது இல்லாமல் நம்ம கிடைக்கல அப்படின்னா எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு எலிஃபென்ட் அப்படின்னா அது சென்டர் பார்ட் சிலிண்டர் டைப், அதுக்கப்புறம் 4 கால் தும்பிக்கணும். ஓகேங்களா, இந்த இது தேவை. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணலாம். அதுக்கு இங்கே ஆட் போய்க்குங்க, மிஸ் போய்க்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிலிண்டர் ஷேப்ஸ் நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். இது எடுத்தாச்சு. இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது, வயர் ஃப்ரேம் கொடுத்தேன் அப்படின்னா இந்த மாதிரி டைப்பில் தான் இருக்குது. ஒரு லைன்னா இருக்குது, இங்கே ஒரு ஃபேஸ் சர்க்கிள் இருக்குது. ஓகேங்களா, இந்த ஃபேஸ் இப்படி இருந்துச்சுன்னா நம்ம இங்கே வேணுங்கிறத ட்ரா பண்ணி அதை எக்ஸ்ட்ரூட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நம்ம மூவ் பண்ணலாம், முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா, லோ பாலியில் இருக்குது. இதை நிறையா பக்கத்தில் சின்ன சின்ன ஒரு கட்டம் சேர்ந்தது தான் ஒரு 3D ஆப்ஜெக்டாக நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதை ரீமேஸ் பண்ணுறோம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா செட்டிங் போய்க்கிங்க. இந்த ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, மாடிஃபையர் ப்ராப்பர்ட்டி. இந்த ஆப்ஷன்ஸ் தான் நிறைய இது நம்ம பார்த்தீங்கன்னா இது சேஞ்ச் பண்ணுறதுக்கு இருக்கும். மேக்ஸிமம் நான் அதிகமாக யூஸ் பண்ணுற ஆப்ஷன். இப்போ இதில் ஆட் மாடிஃபையர் போயிட்டு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும், மிரர் பண்ணுறது அது இதுன்ட்டு. நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா இப்போ ரீமேஸ் அப்படின்ட்டு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன பாக்ஸாக மாறி அதோட ஷேப்ஸில் மெயின் ஷேப்ஸில் எது சேஞ்ச் இல்லை. ஆனால் அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பாலி பார்த்தீங்கன்னா அந்த கட்டங்கள் எல்லாம் சேர்ந்ததானே அந்த வயர் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா நிறையா கன்வெர்ட் ஆகிருக்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா, இன்னும் ஸ்மூத்தாக வேணும் அப்படின்னா இந்த இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஒரு ஷேப்ஸ் இருந்தால் போதும். நமக்கு மெயின் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டர் தான் மெயின் ஷேப்ஸ் கிடையாது. ஓகேங்களா, அதனால நான் பேசிக்கான லோ பாலியில் வச்சு பண்ணிவிட்டு அடுத்து நமக்கு தேவைன்னா அதை அடுத்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இப்போ இதை அப்ளை கொடுத்துங்க இந்த ஷேப்ஸில் இருக்குங்களா. இப்போ மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ஷேப்ஸ் கொஞ்சம் மாறி இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஓகேங்களா, இப்போ எடிட் மோட் போய்க்குங்க. எடிட் மோட் போயிட்டு இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி எல்லா வீடியோவில் என்ன சொல்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெர்டெக்ஸ் அப்படிங்கன்னா சின்ன சின்ன டாட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்கு இப்படி செலக்ட் பண்ணோம்னா அந்த சின்ன சின்ன டாட்டை தான் செலக்ட் பண்ணியிருக்குது. இடையில இருக்கிற லைனை செலக்ட் பண்ண கிடையாது, அந்த எட்ஜை செலக்ட் பண்ண கிடையாது. நம்ம இப்போ எட்ஜி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம இப்படி செலக்ட் பண்ணோம்னா எட்ஜை செலக்ட் பண்ணியிருக்கோம். நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி இல்லைன்னா ஏதோ எம்டி கிளிக் கொடுத்துட்டு இங்கே ஒரு கிளிக் கொடுத்தோன்னா இடையில இருக்க எட்ஜை தான் செலக்ட் பண்ணியிருக்குது. அதே இது ஃபேஸ் செலக்ட் பண்ணிட்டோன்னா ஃபேஸை செலக்ட் பண்ணுது. ஓகேங்களா, இந்த மூணுக்கு டிஃப்ரெண்ட் புரிஞ்சுங்க. இன்னும் புரியணும் அப்படின்னா ஆப்ஜெக்ட் போய்க்கலாம். ஒரு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு கியூப் மட்டும் ஆட் பண்ணுறேன், இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். கியூப் இங்கே ஆட் ஆகிருக்குது. மூவ் டூல் கொடுத்து இங்கே வச்சுக்கலாம். இங்கே கியூபை செலக்ட் பண்ண போக்கில் நான் எடிட் மோட் போனேன்னா அதை மட்டும்தான் நான் எடிட் பண்ண முடியும். அது மட்டும்தான் செலக்ட் ஆகிற மாதிரி காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேஸுமே செலக்டாக இருக்குது, ஃபேஸ் மோடில் இருக்குது, எல்லா ஃபேஸும் செலக்டாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த ஒரு ஃபேஸ் எம்டி கிளிக் கொடுத்துட்டு இதை கொடுத்துக்கணும் எப்பயுமே, அதான் கரெக்டானது. எம்டி கிளிக் கொடுத்துட்டு ஒரே ஒரு ஃபேஸை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் டூல் கொடுத்து என்ன பண்ணுறேன், இப்படி மூவ் பண்ணுறேன். இதோட ஷேப்ஸ் இப்போ பார்த்துங்க ஒன்று. அடுத்து இந்த செலக்ட் மோடில் இந்த எட்ஜை செலக்ட் கொடுத்துட்டு ஒரே ஒரு எட்ஜை கிளிக் பண்ணிவிட்டு இதை எப்படி மூவ் பண்ணோன்னா இதோட ஷேப்ஸ் எப்படி மாறுது அப்படின்னு பாருங்கள். அண்டு கொடுத்துக்கிறேன். அதே இது ஒரு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு
இங்கே இருக்க இந்த ஒரு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் மூவ் பண்ணனா எப்படி மாறுது அப்படிங்கிறது பார்த்துங்க. ஓகேங்களா, டிஃப்ரெண்டான அவுட்புட் நமக்கு கிடைக்கிறத இதை இந்த இதுக்கான ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா, இதை பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் பேசிக்கான ஒரு சேவ்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் எடிட் மோட் வைக்கிறேன். ஓகே, இது எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நார்மலாக என்ன அப்படின்னா இது சென்டர் பார்ட்டாக வச்சுக்குவோம். இது ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து செலெக்ஷன் மோடில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நான் இப்போ இப்படி செலக்ட் பண்ணேன். ஓகேங்களா, அடுத்து எனக்கு இங்கே ஒன்று செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இது மறைஞ்சு போயிருது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ எம்டி கிளிக் பண்ணோன்னா எல்லாமே மறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி நான் அடுத்தடுத்து செலக்ட் பண்ணுறப்ப அடுத்தடுத்து செலக்ட் ஆகிட்டே போகணும் அப்படின்னா இந்த ரெண்டாவது ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா, இந்த மோட் ஃபர்ஸ்ட் இங்கே செலக்ட் பண்ணுறேன், ரெண்டாவது இங்கே செலக்ட் பண்ணாலும் அதுவும் சேர்ந்து தான் இருக்கும். இது ஒரு டைப்பு. ஓகேங்களா, அதுக்கப்புறம் என்னன்னா நான் இப்படி செலக்ட் பண்ணிட்டேன். இந்த இதில் பாக்ஸ் இதை வச்சு எனக்கு இந்த இடத்துல சென்டரில் மட்டும் கொஞ்சம் கட் பண்ண மாதிரி நான் எரேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ் போயிட்டு நான் இப்படி கொடுத்தேன் அப்படின்னா அந்த அதை மட்டும் எரேஸ் பண்ணும். ஓகேங்களா, இல்லை எனக்கு இந்த மோட் போகிறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்க. இப்படி செலக்ட் பண்ணுறேன், ரெண்டுக்கு காமனாக இருக்க பகுதி பார்த்தீங்கன்னா கட் ஆகுது. அதை தவிர்த்து இருக்கிற செலக்ட் பண்ண பகுதி பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஆப்போசிட் தான் இது இன்டர்செக்ட் அப்படிம்பாங்க. ஃபிளிப் நேம் நம்ம ரெடி பண்ணுறப்ப நம்ம பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த இடத்துல மட்டும் நான் செலக்ட் பண்ணுறேன். ஏற்கனவே இது செலக்ட் ஆயிருக்கு ஒரு சில பிளேஸு. இங்கே நான் மட்டும் செலக்ட் ஆகிருக்குன்னா எங்கே நான் செலக்ட் பண்ணுறனோ ஆல்ரெடி எங்கே செலக்ட் ஆகிருக்குதோ அது மட்டும் செலக்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு இங்கிருந்து இப்படி செலக்ட் ஆகாத பார்ட்ஸ் வரலும் நான் செலக்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி செலக்ட் ஆன பார்ட்ஸும் இப்போ நான் செலக்ட் பண்ணுற பார்ட்ஸும் எங்கெல்லாம் காமனாக இருக்கோ அது மட்டும் செலக்ட் ஆகும். புரியுதுங்களா? இந்த ஆப்ஷன்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக கொஞ்சம் ட்ரா பண்ணலாம். அப்படி ட்ரா பண்ணதை நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் டூல் கொடுத்து மூவ் பண்ணலாம். அப்படி இல்லை எக்ஸ்ட்ரூட் கொடுத்து மூவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய டிஃப்ரெண்டான ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபார்ம் டூலில் தான் இருக்குது. கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் அதோட வயிறு, அதனால் இப்படி வச்சுக்கலாம். ஒன்று. அடுத்து 4 கால் தேவை. அதுக்கு என்ன பண்ணலான்னா 4 கால் பின்னாடி கால் லாஸ்ட் ஸ்டேஜ் எண்டில் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செலக்டில் சர்க்கிள் செலக்ட் எடுத்துக்கிட்டேன். இங்கே செலக்ட் மோடில் இருக்கிற போக்கில் இந்த எண்டில் கால் இருக்கும். அதனால் இங்கே நான் இப்படி ட்ரா பண்ணுறேன். சர்க்கிள் ஷேப்ஸில் ட்ரா பண்ண முடியாது. அந்த இது அவுட்புட் ஒரு கிளிக் கொடுத்து நிறைய பாலிகன் வச்சு அங்கே ஒரு சர்க்கிள் கிடைக்கும். அதான் இது. இந்த இதில் நம்ம மாஸ்க் அந்த ஸ்கல்ப்ட் போகிறப்ப நமக்கு அந்த சர்க்கிள் ஷேப்ஸில் ட்ரா பண்ணலாம். இப்போதைக்கு இல்லை, இதில் எடிட் மோடில் இல்லை. கொஞ்சம் இது கால் முன்னாடி வச்சுக்கலாம். ஏன்னா அங்கே நான் தும்பிக்கை அது மாதிரி இதெல்லாம் கொண்டாடுறதுக்காக இப்படி வச்சுக்கலாம். 4 கால் ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். ஒரு பேசிக்கான ஒரு இது. ஓகேங்களா, ரெடி பண்ணுறதுக்கு மவுஸை ஸ்க்ரோல் பண்ணோம்னா இதோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் இதை எஸ்கேப் கொடுத்துட்றேன். 4 செலக்ட் பண்ணிட்டு அதனால் எஸ்கேப் கொடுத்துட்டு டிரான்ஸ்ஃபார்ம் டூல் கொடுத்து இப்படி நம்ம மூவ் பண்ணலாம். அப்படி கரெக்டாக இல்லை அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரூட் ரீஜியன் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம். அடுத்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தும்பிக்காட்டம் அந்த தலை தேவை. இப்படி லைட்டாக ரொட்டேட் பண்ணிட்டு இப்படி நான் செலக்ட் பண்ணுறேன். இப்படி செலக்ட் பண்ணனா ஃப்ரண்ட் அந்த ஷேப்ஸோட நமக்கு செலக்ட் ஆகுது. எக்ஸ்ட்ரா இப்படி செலக்ட் ஆகிருக்கிறதுனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ நான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூட் ரீஜியன் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன். ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சுட்டு எக்ஸ்ட்ரூட் ரீஜியன் ஒரே இந்த மாதிரி ஒரே இப்படி இழுக்கிறதில் இழுத்துருங்க. விட்டு இழுத்திங்கன்னா அங்கே ஒரு அந்த கோடு அப்படி வரும். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் டூல் யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இங்கே இடையில அதாவது ஒரு கேப் விட்டு இங்கிட்டு மூவ் பண்ணனால இந்த மாதிரி கிடைக்கும். அப்படி கேப் விடாமல் மூவ் பண்ணும். ஒரு எவ்வளோ தூரம் தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரூட் ரீஜன் கொடுக்கணும். ஒவ்வொரு டைம் இங்கே கேப் விட்டு மூவ் பண்ண அது ஒரு மாதிரி ஆகும். நான் கேப் விடாமல் இப்போ இழுக்கிறேன். இப்போ எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு தேவைன்னு தெரியுது, அவ்வளோ தூரத்துக்கு இழுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டிரான்ஸ்ஃபார்ம் டூல் கொடுத்து மூவ் பண்ணேன்னா இடையில அந்த இதெல்லாம் கிடைக்காது. நமக்கு இந்த இதில் தேவை. அதே நேரத்தில் கிளிக் பண்ணிங்கன்னா சேம் டைம் எல்லாமே எல்லா ரேஷியாலையும் சேர்ந்து ஸ்கேல் ஆகும். நான் இந்த இதில் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த செலக்ட் ஆனது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் எக்ஸ்ட்ரூட் ரீஜியன் கொடுத்து இப்படி மூவ் பண்ணி மறுபடியும் டிரான்ஸ்ஃபார்ம் டூல் போய் கொஞ்சம் அந்த தும்பிக்கை கிடைக்கிற மாதிரி போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேல் கொடுத்துக்கிறேன் இப்படி. ஓகேங்களா, ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு கிடைக்கும். அடுத்து இப்படி செலக்ட் ஆகிருக்குதா, இதை ரொட்டேட் டூல் கொடுத்தாலே ஒரு மாதிரி கிடைக்கும். இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரூட் ரீஜன் கொஞ்சம் மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ரொட்டேட் டூல் யூஸ் பண்ணேன் அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்ம் டூலில் போயிட்டு ரொட்டேட் இப்படி யூஸ் பண்ணோன்னா ஒரு மாதிரி கிடைக்கும். அதையும் நம்ம இப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கல்ப்டில் மூவ் பண்ணிக்கலாம். இதான் பேசிக்கான ஷேப்ஸ். அதுக்கப்புறம் வால் தேவைப்படுது அப்படின்னா பின்னாடி வால் எனக்கு தெரிஞ்சு பேசிக் ஷேப்ஸ்க்கே இந்த வீடியோ முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இப்போ வால் தேவைப்படுதுன்னா செலக்ட் இதில் போயிட்டு இங்கே மட்டும் நான் செலக்ட் கொடுக்குறேன்.
சும்மா ஒரு பேசிக்கானது இருந்தால் போதும்ல. வேறு பக்கம் எந்த செலக்ட் ஆகலை. கரெக்டாக சென்டரில் ஓரளவு இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ எக்ஸ்ட்ரூட் ரீஜன் கொடுக்குறோம். இப்படி கொடுக்குறேன். கண்ட்ரோல் கொஞ்சம் தூரம் இருந்தால் போதும். இங்கே கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கேப் விட்டுட்டு மறுபடியும் கொடுத்தேன் அப்படின்னா ஒரு லைன் கிரியேட் ஆகும். இப்போ நான் பெண்டு பண்ணுறனாலும் இப்படி பெண்டு பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரூட் ரீஜியன் கொடுக்குறேன். இப்படி இப்போ நான் மறுபடியும் ரொட்டேட் போயிட்டு இப்படி கீழே ரொட்டேட் பண்ணி கீழே எழுத்து விட்டோன்னா கீழே வால் அந்த இது பேசிக்கானது கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம அதுக்கப்புறம் சைஸ் மாற்றுறது அதெல்லாம் அப்புறம் மாற்றிக்கலாம். இது ஒரு பேசிக்கான ஸ்டெப்ஸ் கிடைச்சிருக்குது. கார்டு வரியனாலும் வரீங்க, இல்லைன்னா ஸ்கல்ப்டில் போயிட்டு அங்கே வரைஞ்சிக்கலாம். அதான் பெட்டர் எனக்கு தோணுது. ஓகேங்களா? சின்ன லேயராக கிரியேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வரியறனாலும் வரையலாம். எப்படி அப்படின்னா இல்லை நம்ம அங்கே போய் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்கல்ப்ட்லேயே அது சின்ன சின்ன மாடல்லாம் அங்கே போய் ரெடி பண்ணிக்கலாம். வால் கூட அங்கே போய் கூட நம்ம அந்த கிராப் டூல் வச்சு வித்துருக்கலாம். ஓகே, பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ ஆப்ஜெக்ட் மோட் போயிட்டோம் அப்படின்னா வயர் ஃப்ரேம் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த லைன்லாம் ரொம்ப லென்த்தாக இந்த சிலிண்டர் இருக்கிறப்ப இருந்துச்சு பார்த்தீங்களா? அது ஸ்கேல் பண்ணது, டிரான்ஸ்ஃபார்ம் டூல் யூஸ் பண்ணது, எக்ஸ்ட்ரூட் மோட் யூஸ் பண்ணதெல்லாம் இப்படி இருக்குது. இது சரியான இது கிடையாதுல்ல. அதனால செட்டிங் போய்க்கிங்க, ஆட் மாடிஃபையர், அதில் பார்த்தீங்கன்னா ரீமெஸ் கொடுங்க. இப்படி மாறி இருக்கும். இதை ஒரு பேஸ் இதே போதும், அப்ளை கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் நான் இந்த இதுக்கு வந்துடுறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்கல்ட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா பேசிக்கான ஸ்டெப்ஸ் கொண்டாடுறதுக்கு இதில் இருக்க ஓரளவு பேசிக்கான ப்ரெஷ் ஓரளவு முதல்ல பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போதான் நிறைய அது தேவைப்படுறது எல்லாமே ஜி ப்ரெஷ் இருக்கிற ஆட்டமே கொண்டாந்துட்டாங்க. ஓகேங்களா?